வணக்கம் நேயர்களே! இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. இது நமக்கும் நம்மள சுத்தி இருக்கவங்களுக்கு கண்டிப்பா உதவும். இன்னைய சூழ்நிலையில நெறைய பேர் மூச்சு திணறல்லையும் சரி, ஹார்ட் அட்டாக், சுகர் போன்ற தீவிர நோய்கள்ல பாதிப்படைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத எளிமையா நமக்கு நாமே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு வைத்திய முறை தான் இந்த வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். நம்மளோட 5 விரல்களும் பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதத்துக்கு கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாரி அந்த பஞ்சபூதங்கள வச்சு தான் நம்மளோட உடம்பே இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால கை விரல்கள 5 விரல்கள வச்சு நம்மளோட உடல்ல உள்ள வியாதிகள குணப்படுத்தலாம். நம்மளோட ஆரோக்கியத்த மேம்படுத்தலாம்னு சொல்லிட்டு நம்மளோட சித்தர்கள் ஏற்கனவே முத்ரா இந்த பயிற்சிகள்லாம் மேற்கொண்டு நம்ம மிக பழமையான ஒரு சித்தர்கள் வைத்தியமா அத பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இத பேஸ் பண்ணி தான் இருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பைடாலஜின்றது. பைடாலஜின் அப்படின்னா பைங்கிறது பார்த்தீங்கன்னா, சீன மொழியில ஒருத்தர தட்டுறது, தோள்ல தட்டுறதுன்னு அர்த்தம். அப்படிங்கிறதுன்னு அரைதல்னு அர்த்தம். இது சிம்பிளா அரையிறது அப்படின்ற மாரி மீனிங்னு வச்சுக்கோங்களேன். லாஜின்றது அ மு மடக்கி நீட்டுறது. அதாவது தசைகள ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் மடக்கி நீட்டுறதுன்னு சொல்றாங்க. இதில இந்த பைடா அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட்டா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பன்னெடுங்காலமா சைனால பயன்படுத்திக்கிற ஒரு எளிய நமக்கு நாமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் இது. ஸோ இத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள். எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த பகுதியில தொடர்ந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு அரையிறதுனால, நமக்கு நுரையீரல் சம்மந்தமான மூச்சு திணறல் இது போன்ற வியாதிகள் குணமடைகிறதாகவும், இதயத்துக்கு நல்ல ரத்தோட்டம் பாய்ஞ்சு, இதயம் சம்மந்தமான நோய்கள் குணமாகிறதாகவும், சர்க்கரை நோய்கள் குணமாகிறதாகவும் அவங்க சீன மருத்துவத்தில சொல்லியிருக்காங்க. ஸோ இத ஒரு 5 மினிட்ஸ் செய்யும்போது, நம்ம ஒரு அவசர கால முதலுதவியா கூட இத பண்ணிக்கலாம். இதில முழங்கை மட்டும் இல்லங்க. முழங்கையிலேருந்து மணிக்கட்டுக்கு மேல இந்த இந்த பகுதியில எந்த இடத்துல வேணாலும் இந்த பயிற்சிய செஞ்சு பார்க்கலாம். ஸோ அது பயன் கொடுக்கும். ஏன்னா இந்த நரம்பு இந்த வழியா தான் பயணிக்கிறதுனால, நீங்க உட்புறமும் சரி, மேற்புறமும் கூட நீங்க இத செஞ்சு பார்க்கலாம். ஸோ ரத்த ஓட்டங்கள் விரல்களில் இருந்து செல்லும் நரம்புகள் இந்த வழியா பயணிக்கிறதுனால, இந்த இடத்துல தொடர்ந்து 5 நிமிஷம் இந்த மாரி அரையிறதுனால, நம்மளோட ரத்த ஓட்டங்கள் சீராகி, நம்மளோட உடம்பில் ஆரோக்கியம் மேம்படுறதா அவங்க நம்பிட்டு இந்த நெடுங்காலமா இந்த வைத்திய முறைய ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் இத ஒரு முதலுதவி சிகிச்சையா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இத பத்தின முழு வீடியோ அவங்களோட வெப்சைட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கோம். இத பத்தி மேலும் தெரிஞ்சுக்கிறவங்க அந்த டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்க அந்த லிங்கை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.